ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இப்போது நமக்கு பொதுவாக தொண்டவலி, இருமல், சளி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சொன்ன எளிய மருந்து, வீட்லேயே நம்மளே செஞ்சுக்கக்கூடிய மருந்து. இதை நம்ம தொண்டவலி வரும்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அது தொண்டவலி, இருமல், சளி சேர்ந்து சரியாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலையில் துளசி, ஒரு வேப்பலை, ஒரு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காய், இது மொத்தமாக வெத்தலையில் வச்சு மடித்து வாயில் மென்று அந்த சாறு தொண்டையில் முழுங்கணும்னு வச்சுக்கோங்க. மென்று சாப்பிட்டு முழுங்கினோம்னா பொதுவாக வர தொண்டை வலிக்கும், சளிக்கும், இருமலுக்கும் நல்லது. இதை நம்ம எத்தனை நாள் எடுக்கலான்னு பார்த்தோம்னா, தொண்டை வலி, சளி, இருமல் நீங்கிற வரையுமே நம்ம எடுக்கலாம். அது அந்த பரிபூர்ணமாக குணமாகிற வரையும் தினமுமே ஒரு தடவை நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா தொண்டை வலி சரியாகும். இப்போதைக்கு இருக்கிற எந்த தொண்டை வலி வந்தாலும் நம்ம இப்போ பயந்து போக வேண்டாம். முதல்ல நம்ம இதை அம்மா சொல்கிற மருந்தை நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா சரியாக போயிடும்.